ஐயோ பாஸ். ஹலோ ஹலோ, நான் சொன்ன மாதிரியே செஞ்சிரு. சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா. சரிங்க. டேய் அன்றே எந்திரா. சரி. எப்போ பார்த்தாலும் குடிச்சு கூத்தடிக்க வேண்டியது. எந்திரிச்சு சீக்கிரம் வாடா. சரிடா போடா. என் டங்கு வர இருக்காம தான் சரியா. வந்தானே இவனே தான். இங்கே பாடுறா, வேலை எதுவும் காட்டாம பப்பு சொன்ன மாதிரி கேஷ் எடுத்துட்டு அவனை கொண்டு போட்டு எவிடன்ஸ் எல்லாம் உடச்சி போட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறோம். கொன்னா 15 லட்சம் தான். இதே அவனை நம்ம மொழி கொண்டு வந்தா கோடி கடையாக பார்க்கலாண்டா. நமக்கு இருக்கிற இந்த தேவையில்லாம் ரொம்பலாம் பேராசை பெருநஷ்டமாடா. இருக்கிறத வச்சு இருந்து போண்டா. இருக்கிறத வச்சு நாக்கு தான் வலிக்க முடியும். ஹாய் செல்லம். எங்க ராஜா போற? உடச்சி போடுறா. கஷ்டப்பட்டு உடச்சிருக்கேன். ஜில்லுனுப்படா. போலாமா ராஜா? What are you beating, man? No mouth opening. யப்பா, இவனை அடிச்சு யூஸ் இல்லடா. கொண்டு போட்டு கிளம்பலாம்டா. போடா. இப்ப பார். எவ்வளோ அடிச்சாலும் வாய் திறக்க மாட்டேங்கிறான். பாஸ்வேர்ட் சொல்றா. யாரு சாமி இவன்? பாஸ்வேர்ட் இது வேலைக்கு ஆகாது.
முடிச்சுட்றா முடிச்சுட்றா. இதைத்தானே அப்போவே சொன்னேன்.